Deh, jalan genting kelang ada motorbike ada pokok urut keterite ada full throttle, pom ingi tatari na pokok undu keterile, ama. சரிங்க. டைப்பிங் பேக்கிங் புளோகா யூரின் எல்லாம் எடுக்கிறானுங்க, ரத்தம் எடுக்கிறானுங்க, டாக்டர்லாம் இருக்கானுங்க. திஞ்சி மணிஷு டாலா திஞ்சி எல்லாமே செக் பண்றானுங்க. முக்கா திங்க செங்கா சரிங்க. கூட்டாளி யாராச்சும் இருந்து இப்படி வர்றதா இருந்தா அங்க கம்முட்டிங்களே இறங்கி பழைய பாதை பாய்க்க சொல்லிடு. இப்பயே சொல்லிட்டேன், பயங்கர ஓப்பராசி. Mula-mula tu kan jalan lama pokok tumbang main motor ruk piak terus lagi piak pokok tumbang tu ayo mai apa ada dah nombor 2 tu biasalah belok urin ke apa lancau semua ada ketom ke batuk ke semua ada tak boleh buat